Hey guys, rebuild series day 9 சக்ஸஸ்ஃபுல்லாக 9 நாள் கடந்தாச்சு. ஸோ எந்த வித சீட் டே இல்லாமல் எனக்கே பெருமையாக இருக்குது. 9 நாள் கடந்துட்டோம். இன்றைக்கி ஒரு நார்மல் டே, ஸ்டார்ட் வித் ஜீரா வாட்டர். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மிட் ஸ்நாக் பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பிள், ஏன்னா ஃபைபர் வேணும். அப்புறம் பார்த்திங்கன்னா மதியானத்துக்கு ஒரு பேலன்ஸ்டு மீல் எடுத்திருந்தேன். ஈவினிங் வந்து ஜிம் போகிறதுக்கு முன்னாடி பிளாக் காஃபியும் ஒரு கோவா, இது ஒரு ப்ரீ ஒர்க் அவுட். இன்றைக்கி வந்து ஒர்க் அவுட் செஷன் வேறு லெவலில் இருந்துச்சு. கார்டியோவில் சும்மா தெறிக்க விட்டாச்சு. அதே மாதிரி வெயிட் ட்ரைனிங்கும் சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போது வந்து வீக் ஆன் வீக் என்னோடய வெயிட்டை நான் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நல்ல ஒரு ரிசல்ட்ஸுமே இருக்குது, நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. சரி, நேற்று இன்ஸ்டாகிராமில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம், எத்தனை பேர் வந்து உண்மையாகவே வெயிட் லாஸ்க்கு ரெடியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறையா பேர் ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. ஐம் ரியலி ஹாப்பி. ஸோ இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, யார் யார் சுகர் கட் பண்ண போகிறீங்க, யார் யார் ஜங்க் கட் பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். வீடியோவையும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.